ஹலோ நண்பா, வெல்கம் டு சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்மார்ட் வாட்ச் பத்தி தான் பார்க்க போறோம். சூப்பர்னு சொன்னோன்னே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டிப்பா இது ஒரு ஃபயர் போல்ட்ல இருந்து ஒரு தரமான ஒரு ஸ்மார்ட் வாட்ச் தான் லான்ச் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு ஸ்மார்ட் வாட்ச் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு ஃபயர் போல்ட் மட்டும் தான் அங்க வாரம் மாதிரி நிறைய ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்ணிட்டே இருக்காங்க. பட் ஆனா அவங்களோட பேரை தான் நம்மளால மனப்பாடம் பண்ண முடியல, உச்சரிப்பும் பண்ண முடியல. அப்படி ஒரு ஸ்மார்ட் வாட்ச் தான் இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்காங்க. ஃபயர் போல்ட் சோலாரிஸ் அப்படின்னு ஒரு ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்ணிருக்காங்க. என்னதே இருந்தாலும் டிசைனா இருக்கட்டும், ஃபியூச்சர்ஸா இருக்கட்டும், முழுக்குள்ள நம்மளோட சாஃப்ட்வேர்ஸா இருக்கட்டும், எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. டிசைன்ல மட்டும் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி இன்னைக்கு நிறைய ஸ்மார்ட் வாட்ச் ஃபயர் போல்ட் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் அக்ரிஸான பிரைசிங் எல்லா ரேஞ்சிலுமே இருக்குங்க. 5000 ரூபாயில இருந்து உங்களுக்கு 1500 ரூபாய் வரைக்கும் எல்லா ஸ்மார்ட் வாட்ச் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஃபயர் போல்ட் மட்டும் தான் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு உள்ள மார்க்கெட் ரீஜனை பொறுத்தளவு இன்னைக்கு அதே வரிசையில தான் இன்னைக்கு ஃபயர் போல்ட் சோலாரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்மார்ட் வாட்ச் அஃபிஷியல் லான்ச் பண்ணிருக்காங்க. ஒரு 3 கலர் வேரியன்ட்ல 2500 ரூபாய்க்கு லான்ச் பண்ணிருக்காங்க. அது போக இங்க மெட்டாலிக் பெல்ட், செயின் ஸ்ட்ராப்போட உங்களுக்கு ஆம்புலன்ட் டிஸ்பிளேயோட ஒரு ஸ்கொயர் ஷேப்ல ரொட்டேட்டிங் குரோமோடையும் இந்த ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்ணிருக்காங்க. சோ இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல வேற என்னென்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்கு, இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல வேற என்ன ஹைலைட்டான கண்டென்ட் எல்லாம் இருக்குன்னு இந்த வீடியோல நம்ம டீடைலா டிஸ்கஸ் பண்ணுவோம். முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு நம்ம ஷேர் பண்ணுங்க. சோ வெயிட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். இதுதான் ஃபயர் போல்ட் சோலாரிஸ் ஸ்மார்ட் வாட்சோட பாக்ஸ். ஒரு ஒயிட் கலர் ஸ்ட்ரக்சர்ல கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஓபன் பண்ணா நம்ம கையில ஒரு ஸ்மார்ட் வாட்ச் அண்ட் தட் உங்களுக்கு யூசர் கரண்ட் வாரண்டி புக், சப்ஸ்கிரைப் கூப்பன்ஸ் அண்ட் போக்கோ பென்ஸ் உள்ள சார்ஜிங் கேபிள் கொடுத்திருக்காங்க. சோ பாக்ஸ் குள்ள அவ்வளவுதான். இந்த ஃபயர் போல்ட் சோலாரிஸ் பாத்தீங்கன்னா ஒரு 3 கலர் வேரியன்ட்ல 2500 ரூபாய்க்கு அக்ரிஸான பிரைசிங்ல லான்ச் பண்ணிருக்காங்க. ஏன்னா இது ஒரு ஆம்புலன்ட் டிஸ்பிளேங்க. ஃபர்ஸ்ட் இதோட டிசைன் பேட்டர் பார்த்தோம். இந்த டிசைன் பேட்டர் பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் பில்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் தட் ஒரு ஸ்கொயர் ஸ்கேப்ல ஒரு ஆப்பிள் குரோமோட இங்க ஒரு டச்சிங் ஆஃப் ஃபீலிங்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு ரொட்டேட்டிங் குரோமோட ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அண்ட் தட் இங்க செயின் ஸ்ட்ராப்பும் கொடுத்திருக்காங்க. இந்த செயின் ஸ்ட்ராப் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இல்ல செயின் ஸ்ட்ராப் வேணாம்னா நீங்க லெதர் ட்ராப் யூஸ் பண்ற ஆப்ஷன்ஸ் இங்க ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் வாட்ச் பொறுத்தளவு ஒரு சூப்பரான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல ஒரு ரொட்டேட்டிங் குரோமோட இங்க டிசைன் பேட்டர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த ஃபயர் போல்ட் சோலாரிஸ் ஸ்மார்ட் வாட்சை பொறுத்தளவு அடுத்த இந்த ஸ்மார்ட் வாட்சோட டிஸ்பிளே பார்ப்போம். இங்க டிஸ்பிளே பார்க்கும்போது 1.78 இன்ச் ஒரு ஆம்லெட் 368x418 பிக்சல்ல இங்க டிஸ்பிளே கொடுத்திருக்காங்க. இந்த டிஸ்பிளே இன்டோர் அண்ட் அவுட்டோர் நல்லா விசிபிளா இருக்கு. அது போக இங்க ஸ்க்ரோலிங் பண்றதுக்கு டிஸ்பிளோட ரெஸ்பான்சிபிள் தாறுமாறா இருக்கு. அது போக இந்த கலரோட ரீப்ரொடக்ஷன் அண்ட் டெஸ்ட் ரீட் பண்றதுக்குமே நல்லா கன்வீனியன்டா இருக்கு. ஏன்னா ஒரு 1.78 இன்ச் ஒரு பெரிய டிஸ்பிளே இருக்கிறதுனால உங்களுக்கு படிக்கிறதுக்கு நல்லா கன்வீனியன்டா இருக்கு. இந்த டிஸ்பிளே பொறுத்தளவு நோட்டிபிகேஷனுமே நம்மளுக்கு ஈஸியா அசஸ் பண்றதுக்கு நல்ல ஒரு கன்வீனியன்டா இருக்கு இந்த ஸ்மார்ட் வாட்சோட டிஸ்பிளேவை பொறுத்தளவு. அடுத்த இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல என்னென்ன ஃபீச்சர்ஸ், என்னென்ன சென்சார்ஸ் கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுல 24/7 ஹார்ட் ரேட் சென்சார், SpO2 சென்சார், ஸ்லீப் ட்ராக்கிங், ஃபீமேல் ஹெல்த் அண்ட் 123 ஸ்போர்ட்ஸ் மோட் அண்ட் மல்டிபிள் வாட்ச் ஃபேசஸ், IP67 வாட்டர் ரேட்டிங் அண்ட் ஸ்மார்ட் நோட்டிபிகேஷன்ஸ் லைக் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக். பட் ஆனா ரீட் பண்ணிக்க முடியும், ரிப்ளை பண்ணிக்க முடியாது. அண்ட் வெதர் ரிப்போர்ட், உங்க கேமரா கண்ட்ரோல், மியூசிக் கண்ட்ரோல், கால்குலேட்டர் அண்ட் சம் கேம்ஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சோ ஸ்மார்ட் வாட்சுக்கு என்னென்ன ஃபீச்சர்ஸ் தேவையோ, என்னென்ன சென்சார்ஸ் தேவையோ எல்லாமே இந்த ஃபயர் போல்ட் சோலாரிஸ் ஸ்மார்ட் வாட்ச்ல கவர் பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். அடுத்த இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல ப்ளூடூத் காலிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. இதுல இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல இன்பில்ட் மைக் அண்ட் ஸ்பீக்கர் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஸ்மார்ட் வாட்ச் அண்ட் போன் பேர் பண்ணாதான் இது யூஸ் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நீங்க இவங்களோட ஆப் டவுன்லோட் பண்ணி ஆகணும். ஒன்னு பிளே ஸ்டோர் இல்லனா iOSல உங்க ஆப் அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிட்டு ஈஸியா பேர் பண்ணிக்கலாம். ப்ளூடூத் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணோடனே ஈஸியா பேர் ஆயிரும். பேர் ஆனோடனே உங்க கான்டாக்ட் ஆட்டோமேட்டிக்கா அந்த ஸ்மார்ட் வாட்ச்ல சிங்க் ஆயிரும். ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா இதுல இருந்து டயலிங் பண்ணிக்கலாம். இன்கமிங் காலும் நீங்க அட்டென்ட் பண்ணி பேசிக்கலாம். ஹிஸ்டரியும் நீங்க டயல் பண்ணி பார்த்துக்கலாம். அது போக இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல இன்பில்ட் மைக் அண்ட் ஸ்பீக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். சோ இதோட ரெஸ்பான்சிபிள் தாறுமாறா இருக்கு. இங்கிட்ட இருந்து கேட்கறாக்கட்டும், அங்கிட்ட இருந்து பேசுறாக்கட்டும், இந்த ஸ்மார்ட் வாட்ச் ரெஸ்பான்சிபிள் சூப்பராவே இருக்குன்னு சொல்லலாம். ப்ளூடூத் காலிங் ஃபெசிலிட்டிஸை பொறுத்தளவு. அடுத்த இந்த ஸ்மார்ட் வாட்சோட பேட்டரி பார்ப்போம். இதெல்லாம் ஹேண்டில் பண்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேட்டரி பேக்கப் கண்டிப்பா தேவை இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல. ஆனா இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல எத்தனை ஆம்ஸ் பேட்டரின்னு இவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. என்னவே இருந்தாலும் இந்த ஸ்மார்ட் வாட்ச் ஃபுல் சார்ஜ் ஆகுது 2 மணி நேரம் ஆகுது. ஒன் சார்ஜ் ஆயிடுச்சுன்னா 9 days வரைக்குமே இங்க ப்ளூடூத் காலிங் ஃபெசிலிட்டிஸோட நீங்க யூஸ் பண்ணிக்கிற ஆப்ஷன்ஸ் இங்க கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான தாறுமாறான ஒரு பேக்கப் இங்க ஸ்மார்ட் வாட்ச்ல கிடைக்குதுங்க. இதுக்கு முன்னாடி ஸ்மார்ட் வாட்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 days வரைக்கும் தான் இங்க பேக்கப் கொடுத்திருக்காங்க. பட் ஆனா இங்க 9 days வரைக்குமே இருக்கு இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல. ஒரு சூப்பரான ஒரு பேட்டரி பேக்கப்போட தான் இருக்கு இந்த ஃபயர் போல்ட் சோலாரிஸ் ஸ்மார்ட் வாட்சை பொறுத்தளவு. சோ ஃபைனலா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபயர் போல்ட் சோலாரிஸ் ஸ்மார்ட் வாட்ச் வாங்கலாமா வேண்டாமான்னு கேட்டீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்மார்ட் வாட்ச்ங்க. ஒரு 3 கலர் வேரியன்ட்ல ஒரு ஆம்புலன்ட் டிஸ்பிளேல உங்களுக்கு அந்த ஸ்கொயர் ஷேப்ல உங்களுக்கு மெட்டல் பில்ட்டோட அதாவது ரொட்டேட்டிங் குரோமோட ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஃபயர் போல்ட் சோலாரிஸ் ஸ்மார்ட் வாட்ச் ஒரு சூப்பராவே இருக்கும். அது போக 2500 ரூபாய் தான் இதோட ஸ்மார்ட் வாட்சோட பிரைசிங்கும். சோ நல்ல அக்ரிஸான பிரைசிங் எல்லாம் இருக்கு. அண்ட் தட் இங்க ஃபியூச்சர்ஸ் அண்ட் டிஸ்பிளேயோட பிரைட்னஸ் அண்ட் இவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராப்பா இருக்கட்டும் எல்லாமே அவுட் ஃபீல்டா இருக்கு. கையில வியர் பண்றதுக்கு நல்லா கன்வென்ட்டா இருக்கு. அண்ட் தட் உங்களுக்கு ரெஸ்பான்சிபிளுமே அதாவது சென்சாரோட ரெஸ்பான்சிபிள் நல்லா இருக்கு. அண்ட் தட் உங்களோட ஆப்போட ரெஸ்பான்சிபிள், ப்ளூடூத் காலிங் ஃபெசிலிட்டிஸோட ரெஸ்பான்சிபிளுமே எல்லாமே அவுட் ஃபீல்டா இருக்கு இந்த ஸ்மார்ட் வாட்சை பொறுத்தளவு. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபயர் போல்ட் சோலாரிஸ் ஸ்மார்ட் வாட்சை பத்தி கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல எது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எப்பவும் போல கமெண்ட்ஸ் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா முதல்ல ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தேங்க்யூ.